வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் இருக்கிற அபி, அதுதான் பெண் முயல், அது பேர் தான் அபி. பால் கொடுக்குது, ஆனால் என்ன கூண்டுலேயே அடைய மாட்டேது. நாங்கள் ஆரம்பத்துலேயே வெளியே விட்டு பழக்கிட்டோம். இப்போ குட்டி போட்டனால கூண்டு வாங்கி விட்டுருந்தோம். ஆனால் அந்த கூண்டுலேயே அது அடைய மாட்டேது. என்ன பண்ணன்னு தெரியல. இன்னொன்று, நம்மளாக கம்பல் பண்ணால் தான் அது பால் கொடுக்குது, அதுவாக கொடுக்க மாட்டேது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு அரவணைப்பாக வச்சுக்கவும் மாட்டேது. முயலை பொறுத்தவரையும் அப்படி தான் இருக்கும் போல். பட் ஆனால் கொஞ்சமாச்சும் அரவணைப்பாக வச்சுக்கும். அதில் ஹீட்டு தேவைப்படுது. அந்த ஹீட் இல்லாதனால தான் ஆல்ரெடி 7 குட்டி போட்டது, ஒரு குட்டி இறந்து போயிடுச்சு. ஆனாலுமே இது அந்தளவுக்கு கேர் பண்ண மாட்டேது. என்ன பண்ணன்னு எனக்கு தெரியலை. பார்க்கலாம்.